வாங்க ப்ரோ தமிழன் சேனல். இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி வந்து டிசைனாக நம்மளோட பேரெல்லாம் மாற்றுறது, அதுதான் வந்து இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போய்க்கலாம். ஓகே, இப்போ வந்து வீடியோக்குள்ளே போய்க்கலாமா? நீங்கள் வந்து உங்களோட குரோமை ஓப்பன் பண்ணிவிட்டு நிக் ஃபைண்டர் NICK.com இருக்கா, இதை வந்து ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் காட்டும். இந்த மாதிரி காட்டணுன்னே நீங்கள் நல்லா கீழே போய்க்கோங்க. கீழே போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச நேம்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது செஞ்சு காட்டுறேன். இது போட்டுட்டு இப்படியே இந்த மினிமைஸ் பண்ணிட்டு நோட்ஸ்குள்ளே வந்துடுங்க. நோட்ஸ்குள்ளே வந்துட்டு இப்போ நான் வந்து இந்த இடத்துல பேஸ்ட் கொடுக்குறேன். பேஸ்ட் கொடுத்தோன்னே இதே மாதிரி வந்துருச்சா? வந்தோடனே இப்போ நீங்கள் வந்து உங்களோட ஃப்ரீ ஃபயரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நான் வந்து எந்த இடத்துல வந்து நேம் சேஞ்ச் பண்ணுவேன்னு உங்களுக்கே தெரியும். வந்து இப்போ வந்து அந்த இடத்துல வந்து இது பேஸ்ட்டுன்னு இருக்கா, நான் பேஸ்ட் கொடுத்தோடனே இங்கே வந்துருச்சா? இந்த மாதிரி நேம்ஸ் எஸ்கேசபிள் பாஸ் அந்த பேர் வந்தோடனே நீங்கள் வந்து 390 டைமண்ட்ஸ் கொடுப்பீங்க, இல்லைனா நேம் சேஞ்ச் கார்டு கொடுத்துருப்பீங்க. அது எனக்கு தெரில. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லா வீடியோருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிகாஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் கொஞ்சம் கூடணும் நான் எய்ம் பண்ணுறேன். ஓகே, பாய்.